இது டியூஸ்டே மார்னிங் எடுத்த மினி விலாக். காலையிலேயே பூஜை முடிச்சுட்டு லஞ்சுக்கு சிம்பிளாக புதினா துவையல் பண்ணிட்டேன். அதையே சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம். ஆனால் பையனுக்கு அது பிடிக்காது. அதனால் அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி அதுக்கு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ண பன்னீர் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுடுங்க. அதே எண்ணெயில் பொடியாக நறுக்கிய பூண்டு, நீளமாக நறுக்கிய வெங்காயம், முட்டைகோஸ், பொடியாக நறுக்கிய கேரட், பீன்ஸ், கேப்சிகம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வெஜிடபிள்ஸ் 50% குக் ஆன உடனே 1 ஸ்பூன் சோயா சாஸ், 2 ஸ்பூன் கெச்சப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 80% குக் ஆன பாஸ்மதி ரைஸ் சேர்த்து 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஃப்ரைடு பன்னீர், பொடியாக நறுக்கிய ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைனா கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணால் அவ்வளோதான், பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி.